அம்மா வீட்டு சமையல் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு கஷாயம் சொல்லித்தரேன் பசங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு காஃப் இருக்கும், களி பிடிச்சிருக்கு, அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, அப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் நான் இப்போ கொடுக்குற அந்த மருந்து வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து இது பண்ணும், காஃப் எல்லாம் போயிடும். 3 வேளை கொடுங்க இந்த மருந்தை. இது கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா திரும்ப திரும்ப நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோல்டு ஆகுதுன்னு கவலைப்படாதீங்க. நான் சொல்கிறேன், நல்லா இருக்கும். அது நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா இது பட்டை நம்ம சமையல் கட்டிலே கிடைக்கும் எல்லாமே. ஒரு 6 ஏலக்காய், ஒரு 10-12 கிராம்பு, ஒரு 2 இலை விரிஞ்சி இலை, இது போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா வந்து உடனே 10 நிமிஷத்தில் சரியாயிடும். 10 நிமிஷத்தில் சரியாகலைன்னு நீங்கள் கேளுங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சிட்டோம். இதில் வந்து நம்ம தண்ணி ஒரு 2 டம்ளர் வச்சுருக்கோம். இல்லை, இப்போ இந்த பொருள் எல்லாம் நம்ம இதில் வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டோன்னா உங்களுக்கே தெரியும் அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு 1/2 hour நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்போ எசன்ஸ்லாம் அதில் இறங்கிடும். இறங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் அதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஓகேவா? போட்டிருக்கேன். தண்ணி வந்து இந்த அளவுக்கு வரணும் பாருங்க, கொதிக்குது பாருங்க. சரியா? இப்போ நான் இதை வந்து ஒன்றே வடிகட்டியிருக்கேன். நீங்கள் வடிகட்டாதீங்க, அதிலே இருக்கட்டும். அந்த பொருள் வந்து அதிலே இருந்து அது எசன்ஸ் இறங்க இறங்க நமக்கு வந்து கோல்டெல்லாம் வந்து காஃபு எல்லாமே சரியாயிடும். இது வந்து நான் கொரோனா டைமில் கூட ஒரு 1000 பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த மருந்து வெளிநாட்டுக்காரங்க கூட சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.